ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விஜய் அருண். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 இன்ச் கிராஸ் பாக்ஸ் ஒரு 3 பாக்ஸ் கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. கம்ப்ளீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பெயிண்டிங் பாக்ஸு. 10 இன்ச் ஊஃபரும் ஒரு டியூட்டரும் வந்து அவரே கொடுத்துருக்காரு. ஏன்னா ஃபிட்டிங் எல்லாம் நானே பண்ணிக்கிறேன், எனக்கு வெறும் கேபினெட் வரைக்கும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கம்ப்ளீட் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போக வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு டெலிவரி கொடுக்க போகிறேன். இதனுடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் வந்து லாங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போடுவேன். கம்ப்ளீட்டாக அதனுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குற ஒரு ஃபீட்பேக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்குது. அதனால தான் வந்து இவ்வளோ ஒர்க்கும் என்னால் ஒரு கான்ஃபிடென்ட்டோடு பண்ண முடியுது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.